So good morning to all. Exercise 7.4 integrations. Exercise 7.1, 7.2, 7.3 completed. Exercise 7.4. For that, a few formulas I have written on the board. 1 upon x square plus a square. 1 upon square root x square plus a square. Square root x square minus a square minus x square. Square root. Square root, this will come a square minus x square. Okay. Square root a square minus x square. Square plus a square equal to 1 upon log of x plus x square plus a square. This is x square minus a square. This is x square plus a square. This is x square minus a square. Okay. So 1, 2, 3, 5 formulas. And question number 1 to 9, exercise 7.4 is quite easy. Remaining all, completing square method, that I will put separate video. Completing square method, which you have learned in the class 10, quadratic substitution method, elimination method, cross multiplication, linear equation, two variables. And quadratic equation chapter, factorizations, completing square method, splitting the middle term and quadratic formula. So, completing square method, I will teach you later. So, exercise 7.4, first sum. Integrate 3x square upon x power 6 plus 1. So integration 3x square upon x power 6 plus 1. So denominator differentiate panna numerator vanda log of denominator. Ipo the differentiate panna 6x for 5 varudhu. Ana maths 3x square da irukku. Appo illa. So appo enna pannanum just simplify. So 3x square in x power 6 x cube whole square nu maatalam. Ena vandu x power 6 a maarum. Yes sir. Ipo idha t nodu t equal to x cube appo na dt upon dx equal to 3x square appo na dt upon 3x square equal to dx. இப்ப क्वेश्चन மாத்து m நா 3x ஏ x cube னு மாத்தணும் உங்களுக்கு தெரியும் x cube பதிலா t அப்ப இது t square plus 1 dx க்கு பதிலா dt upon 3x square சோ எனக்கு 1 upon t square plus 1 1 upon t square plus 1 நான் இன்னும் உங்களுக்கு புரியற மாதிரி 1 upon t square plus 1 square dt னு மாத்திட்டேன் இது எந்த ஃபார்மட்ல இருக்கு ஃபர்ஸ்ட் 1 x place ல t இருக்கு a place ல 1 இருக்கு இப்ப ஃபார்முலா என்ன வரும் உங்களுக்கு 1 upon a tan inverse x by a அதாவது t by a a க்கு பதிலா 1 போடு x பதிலா t போடு plus c in place of t வர என்ன சப்ஸ்டிட் பண்ணலாம் so tan inverse x cube plus c second sum வந்து dx upon square root குள்ள 1 plus 4x square integration dx upon square root குள்ள 1 plus 4x square எனக்கு எப்பவுமே ஸ்கொயர் ரூட்ல 1 வந்து 1 ஸ்கொயர் னு மாத்திக்க சோ அப்ப 1 வந்து கான்ஸ்டன்ட் எல்லாமே கான்ஸ்டன்ட்லாம் உங்களுக்கு a x பதிலா இங்க t னா மாத்த உங்களுக்கு 1 பாரு சோ 1 plus 4x square க்கு எதுமே ஃபார்முலா கிடையாது இப்போ நீ என்ன கேக்கலாம் சார் 4x square க்கு பதிலா 2x whole square னு மாத்தலாமா அதான் மாத்தாத எப்பவுமே நம்ம ஃபார்முலா வந்து வெறும் x square க்கு முன்னாடி எந்த கான்ஸ்டன்ட்டுமே நமக்கு கிடையாது x square க்கு முன்னாடி எந்த நம்பருமே கிடையாது அப்ப என்ன சொல்ல வராங்க x square க்கு முன்னாடி நம்பர் இருக்க கூடாது தானே அப்ப இந்த 4 காமனா வெளிய எடு சோ 1/4 plus x square க்கு முன்னாடி எந்த கான்ஸ்டன்ட் இருக்க கூடாது இப்போ ஸ்கொயர் ரூட்க்கு 4 எடுத்தா என்ன வரும் 2 மிச்சம் இருக்குது என்னது 1/4 1/2 whole square னு மாத்தலாம் இப்போ உங்களுக்கு ஆன்சர் கரெக்ட்டா வந்துச்சா பாரு ஸ்கொயர் ரூட் 4 க்கு 2 மிச்சம் இருக்குது 1/4 க்கு 1/2 square னு மாத்திட்டேன் இப்போ இது எந்த ஃபார்மட்ல இருக்கு dx upon a square plus x square எங்களுக்கு a square plus x square க்கு ஃபர்ஸ்ட் ஒன் தான் சோ அப்பனா இது ஃபார்முலா என்ன 1/a tan inverse x by a வா சோ இந்த 1/2 ஒண்ணுமே பண்ண இன் பிளேஸ் ஆஃப் a க்கு பதிலா என்ன இருக்கு 1/2 tan inverse x plus ல x தான் இருக்கு a plus ல 1/2 இருக்கு வேணா சிம்பிளிஃபை பண்ணு 1/2 மேல கொண்டு வா இந்த 1/2 மேல கொண்டு வா சோ யுவர் ஆன்சர் will be நான் தப்புனிக்கு நான் பாரு மாட்டிட்டேன் ஸ்கொயர் ரூட் இருக்கு நான் ஸ்கொயர் போடல சோ நான் போட்ட தப்பு மாதிரி நீங்களும் நான் பண்ண தப்பு மாதிரி நீங்களும் பண்ணுவீங்க சோ அப்ப நான் பண்ணது தப்பு சோ ஏனா ஸ்கொயர் ரூட் இருக்கு சோ ஸ்கொயர் ரூட்க்கு அப்ப நான் என்ன பண்ணனும் ஐ ஹேவ் டு ஸ்கொயர் ரூட்க்குள்ள ஃபார்முலா இது எந்த ஃபார்மட்ல சோ dx upon ஸ்கொயர் ரூட்க்குள்ள a ஸ்கொயர் + x ஸ்கொயர் என்ன ஃபார்முலா இருக்குன்னு பாருங்க சோ அப்ப log of மாடுலஸ் x + ஸ்கொயர் ரூட்க்குள்ள x ஸ்கொயர் + a ஸ்கொயர் அப்ப 1 upon 2 log of in place of x க்கு பதிலா x தான் இருக்குது 4 க்கு ரூட் எடுத்தா 2 போட்டா x placeல x தான் இருக்குது ஸ்கொயர் ரூட் x placeல x தான் இருக்குது ஆனா a placeல என்ன நம்பர் இருக்கு 1/ ஆ a ஃபார்முலா வந்து a ஸ்கொயர் தானே அப்ப நான் இங்க இன்னொரு ஸ்டெப் நான் என்னடா dx upon
1 by 4 க்கு வெளிய இருக்கறது என்ன வந்து 2 தானா வந்துச்சு சோ இது வந்து 1 by 2 whole square plus x square in place of a க்கு பதிலா என்ன இருக்கு 1 by 2 சோ a square னா 1 by 4 சோ the answer is like this 1 by 2 log of x plus square root குள்ள yes சிம்பிளிஃபை பண்ணி plus e போட்டுருக்காங்க நீ சிம்பிளிஃபை பண்ணனும் அவசியம் கிடையாது நவ தர்ட் இன்டகிரேஷன் 1 upon root குள்ள root நான் பண்ண தப்பு நீங்களும் பண்ண கூடாது square root குள்ள 2 minus x the whole square 2 minus x the whole square plus 1 இப்போ நமக்கு இங்க வெறும் x square தான் ஃபார்முலா இருக்கு 2 minus x னா ஒரு ஃபார்முலாவே கிடையாது அப்ப என்ன பண்ணனும் சோ நீ வந்து மாத்தலாம் சோ எப்படி மாத்தலாம் 2 minus x க்கு பதிலா இத வந்து நான் எப்படி எழுதலாம் பாரு 1 by square root குள்ள 2 minus x the whole square x minus 2 the whole square சேம் தான் ஏனா நான் மைனஸ் காமன் எடுத்தனா நீ பண்ணலாம் இது ரெண்டு மெத்தட் இருக்கு நான் ஃபர்ஸ்ட் மெத்தட் பண்றேன் சரியா மெத்தட் 1 x minus 2 the whole square plus 1 மாத்திட்டா இது எந்த ஃபார்முலா இருக்கு பாரு 1 இந்த எப்பமே இந்த வெளிய இருக்கிற 1 நான் வந்து 1 ஸ்கொயர் னு இமேஜின் பண்ணீங்க 1 by ஸ்கொயர் ரூட் குள்ள x minus 2 the whole square இந்த 1 வந்து 1 ஸ்கொயர் னு இமேஜின் பண்ணீங்க அப்பதான் x ஸ்கொயர் + a ஸ்கொயர் ஃபார்மட்ல வரும் சோ x ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் குள்ள x ஸ்கொயர் + a ஸ்கொயர்க்கு என்ன ஃபார்முலா இருக்கு ஸ்கொயர் ரூட் குள்ள x ஸ்கொயர் + a ஸ்கொயர் இந்த ஃபார்முலா அப்ப இன் பிளேஸ் ஆஃப் x க்கு பதிலா சோ ஃபார்முலா என்னது log of modulus x + ஸ்கொயர் ரூட் ஆஃப் x ஸ்கொயர் + a ஸ்கொயர் இல்லையா இன் பிளேஸ் ஆஃப் x க்கு பதிலா என்ன இருக்கு x - 2 எங்கெங்கெல்லாம் x இருக்கோ அங்க x - 2 னு போடு a க்கு வர என்ன நம்பர் இருக்கு 1 சோ இதோட சமமா முடிச்சுக்கலாம் இது மெத்தட் நம்பர் 1 ஓகே இது மெத்தட் நம்பர் 1 இப்போ மெத்தட் நம்பர் 2 நான் போறேன் மெத்தட் நம்பர் 2 என்னது 1 upon முதல் क्वेश्चन எழுதிக்கிறேன் நானு லெட் t equal to 2 minus x for dt upon dx equal to minus 1 dt upon minus 1 equal to dx எத்தனை பேர் क्वेश्चन சப்ஸ்டிட் பண்ண 1 upon square root குள்ள t square plus 1 dx க்கு பதிலா dt upon minus 1 ஓகே dt upon minus 1 சோ நம்மளுக்கு வந்து என்ன நம்மளுக்கு வந்து அதே ஆன்சர் தான் வரதா பாத்துங்க சோ அப்ப என்ன வருது t ஸ்கொயர் a ஸ்கொயர் + b காட்டா இந்த minus 1 வெளிய வந்துரும் minus 1 போட்டுக்க இன்டகிரேஷன் ஸ்கொயர் 1 upon ஓகே 1 upon ஸ்கொயர் 2 குள்ள இது வரும் அப்ப log of சோ ஃபார்முலா வந்து ஸ்ட்ரைட்டா போட்டுக்க சோ log of modulus குள்ள x க்கு பதிலா t போடு ஸ்கொயர் ரூட்ல t ஸ்கொயர் + 1 + c t பதிலா என்ன சப்ஸ்டிட் பண்ண போறோம் 2 minus x ஓகே ரெண்டு ஆன்சர் சேம் தான் சோ ரெண்டு மெத்தட் உங்க எந்த மெத்தட் பொறுத்து பண்ணீங்க क्वेश्चन நம்பர் 4 உங்க எந்த மெத்தட் பொறுத்து அந்த மெத்தட் நீ பண்ணீங்க 2 minus x whole square x minus 2 the whole square சேம் ஏனா minus a common எடுத்து ஸ்கொயர் பண்ணா இதா வரும் फोर्थ क्वेश्चन 1 minus 9 1 upon சோ फोर्थ சம் 1 upon ஸ்கொயர் ரூட் குள்ள 9 minus 25 x ஸ்கொயர் நான் ஏற்கனவே சொன்னேன் x க்கு முன்னாடி நம்பர் எதுவுமே இருக்க கூடாது சோ அப்ப என்ன பண்ண அதான் ஈஸியான வழி ஸ்கொயர் ரூட் குள்ள 25 ஐ காமன் ஆட் 9/25 minus x ஸ்கொயர் dx இதையே வந்து சம் பண்ணிட்டேன் ஸ்கொயர் ரூட் 25 க்கு 5 9/25 can be written as 3/5 the whole square ஓகே ஸ்கொயர் ரூட் இப்போ இந்த ஃபார்முலா வந்து ஃபார்முலா வந்து 1 upon ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள a ஸ்கொயர் மைனஸ் x ஸ்கொயருக்கு ஏதாவது ஃபார்முலா இருக்கான்னு பாருங்க ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள a ஸ்கொயர் மைனஸ் x ஸ்கொயருக்கு ஏதாவது ஃபார்முலா மிஸ் பண்ணலன்னு பாருங்க ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள a ஸ்கொயர் மைனஸ் x ஸ்கொயர் சோ ஸ்கொயர் ரூட் a ஸ்கொயர் மைனஸ் x ஸ்கொயர்னா சோ இங்க பாரு இது வந்து ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள ஸ்கொயர் ரூட்ல a ஸ்கொயர் மைனஸ் x ஸ்கொயருக்கு சைன் வச்சு இது வந்து ஸ்கொயர் ரூட்ல a ஸ்கொயர் மைனஸ் x ஸ்கொயர் ஓகே சோ சைன் வெர்சஸ் x ஸ்கொயர் so அப்ப இது எதுக்கான ஃபார்முலா sin inverse x by a ஃபைனல் ஆன்சர் 1 upon 5 இது வந்து ஃபார்முலா வந்து sin inverse in place of x க்கு பதிலா x தான் இருக்கு a plus 3/5 க்கு வேணா 3/5 மேல கொண்டு வா இட் will become 5x next sum fifth sum fourth sum முடிச்சிட்ட fifth sum ஃபார்முலா கரெக்ட்டா பாத்துட்ட fifth sum 3x upon 1 plus 2x power 4 3x upon 1 plus 2x to the power 4 x x to the power 4 வருது பாத்துங்க சோ இங்க x ஸ்கொயருக்கு தான் நமக்கு எல்லாத்துக்கும் ஃபார்முலா இருக்கு x power 4 க்கு இல்லை சோ அதனால பொறுமையா போடு சோ என்ன பண்ணனும் முதல்ல எனக்கு இந்த 2 பிடிக்கல
ஓகே மாதிரி 3 வெளிய எடுத்துரு இந்த இருந்து 2 வெளிய எடு அப்ப 2 வந்து 2 வெளிய தான் என்ன வரும் சோ 1/2 இன் 1/2 பிளஸ் நெக்ஸ்ட் டு தி பவர் 4 ஆ மாறிச்சு இது வந்து ஒரு 2 காமனா வெளிய எடுத்துக்க அப்ப 2 போட்டா இது 1/2 ஆ மாறிச்சு இது x பவர் 4 ஆ மாறிச்சு ஏன் சார் இப்போ x அப்பான் 1/2 x பவர் 4 னா எப்படி எழுதலாம் x ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் எழுதலாம் இப்போ நான் இது x ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணா என்ன வருது 2x அப்போ நம்மால கேன்சல் பண்ண முடியும் t equal to x ஸ்கொயர் dt/dx equal to 2x அப்போ dt upon 2x equal to dx அப்போ புது क्वेश्चन இங்க இருந்து என்னவா மாறுது 3/2 x 1/2 plus t ஸ்கொயர் into dx போல என்ன போடலாம் dt upon 2x இந்த பாரு x x கேன்சல் ஆனா வேற எந்த வேரியபிள் நமக்கு கிடையாது ஒரே வேரியபிளா மாறிடுச்சு சோ தேர்ஃபோர் 3/2 integration 1 upon இந்த 1/2 வை can I write 1/2 root 2 whole square yes sir because நம்ம எல்லாத்துக்கும் a square plus x square x square plus a square a square in place of இப்ப இந்த இடத்துல என்ன பண்ணலாம் in place of a க்கு பதிலா 1/√2 x plus t இது எந்த ஃபார்முலால இருக்குன்னு பாத்துக்க ஸ்கொயர் ரூட் எதனா வருதா எங்கேயுமே ஸ்கொயர் ரூட் வரல சோ 1 upon a square plus x square ஃபர்ஸ்ட் ஒன் ஃபார்முலா சோ ஃபார்முலா என்னது 1/a tan இன்வர்ஸ் x by a in place of x க்கு பதிலா என்ன போடுற t so the final answer 3/2 1 upon a க்கு பதிலா 1/√2 tan inverse x க்கு பதிலா t a க்கு பதிலா 1 upon root 2 answer t ல முடிக்க கூடாது ஏனா क्वेश्चन x ல இருக்குது அப்ப substitute for என்ன பண்ணனும் t t க்கு பதிலா நீயே substitute பண்ணிக்க x ஸ்கொயர் ஓகே plus c போட்டுக்க so question number 6 क्वेश्चन नंबर 6 என்னது x ஸ்கொயர் upon 1 minus x power 6 x ஸ்கொயர் upon 1 minus x power 6 ஃபர்ஸ்ட் சம் மாறிடுவோம் அப்ப இங்க x ஸ்கொயர் இருக்கா சோ எதை டிஃபரன்ஷியேட் பண்ணா x ஸ்கொயர்லாம் வரும் 3x ஸ்கொயர்லாம் வரும் x கியூப் அப்ப இத x கியூப் னு மாத்திட்டேன் இப்போ t equal to x கியூப் கொஞ்சம் திங்க் பண்ண dt upon 3x சோ அப்போ dt by 3x ஸ்கொயர் equal to dx क्वेश्चनை சப்ஸ்டிட்யூட் பண்ண x ஸ்கொயர் ஒண்ணுமே பண்ணாத 1 minus t ஸ்கொயர் dx பதிலா dt upon 3x ஸ்கொயர் இதனால x ஸ்கொயர் கேன்சல் பண்ணிட்டேன் சோ 1 upon 3 வெளிய எடுத்தலாம் மிச்சம் இருக்குது 1 upon 1 வந்து 1 ஸ்கொயர் னு எழுதலாம் சோ திஸ் வில் கம் a ஸ்கொயர் minus x ஸ்கொயர் a ஸ்கொயர் minus x ஸ்கொயர் என்ன ஃபார்முலா இருக்கா இருக்கு 1/2a log of a plus x by a minus x modulus so formula eludren 1/2a log of modulus a plus x upon a minus x so ipo I can write 1/3 in place of a ku bara 1 irukku x ku bara t irukka so 1/2a ku bara 1 podu log of modulus a ku bara 1 x ku bara t ana answer t la mudiy kudada t ku bara enna pannom x cube அப்ப இந்த t க்கு பதிலா x க்யூப் போட்டு சமனியே முடிங்க சோ என்ன வரும் 1/6 log of 1 plus x க்யூப் upon 1 minus x க்யூப் plus c ஓகே 7th சம் t க்கு பதிலா x க்யூப் னு போட்டு plus c போட்டு சமனியே முடிச்சிருக்கேன் ஓகே நெக்ஸ்ட் ஒன் 7th சம் x minus 1 upon x ஸ்கொயர் x minus 1 upon x ஸ்கொயர் minus 1 7th சம் x minus 1 upon square root kulla x square minus 1 dx okay oh nammal indha formula numerator la 1 da irukku inga numerator rendu term irukka appo father upon child mother upon child so father upon child modala pirichita mother upon child nu pirichita nalla paathukke father upon child mother upon child idnala enna use enakku idhukku id i1 id i2 avlu pirichika so this one will become i1 this one become i2 i2 oda answer direct ah solliralama 1 upon square root kulla x square minus 1 1 square nu maathike square root kulla x square minus a square indha square root kulla x square minus a square the answer is log of log of x plus square root kulla x square so idhukku answer vandu log of modulus x plus x da irukku x square minus a square vela 1 okay idhu i2 mundichu i1 தான் பிரச்சனை i1 என்ன பிரச்சனை ஒண்ணு இல்லையே ஏன்னா டினாமினேட்டர் டிஃபரன்ஷியபிள் நியூமரேட்டர் வருதான்னு பாரு x ஸ்கொயர் minus 1 ஓகே x ஸ்கொயர் minus ஸ்கொயர் ரூட்ல இருக்குது மாத்திட்டோம் சோ ஸ்கொயர் ரூட்ல இருந்தாவே பிரச்சனை தான் சோ i1 தனியா எடுத்து பண்ணு i1 தனியா எடுத்துட்டா இப்போ t let
t equal to x square minus 1. அப்போ என்ன மாறும் dt by dx equal to 2x. இப்போ dt by 2x equal to என்னவா மாறிச்சு dx. எத்தனை புது க்வெஸ்சனை சப்ஸ்டிட் பண்ண x upon ரூட்டுக்குள்ள என்னவா மாறிச்சு t dx க்கு பதிலா dt upon 2x. ஒரே வேரியபிளா மாறின உடனே ரூட் டி மேல வந்தா என்னவா மாறும் சோ 1 upon 2 இன்டகிரேட் பண்ணா ஃபர்ஸ்ட் எக்ஸிஸ்லே பார்த்துட்டோம் சோ 1 by 2 மேல வந்தா 2 by 1 t க்கு பதிலா என்ன அப்ளை பண்ண சொன்னோம் x square minus 1 power 1 by 2 plus c. So, I1 ayo I2 nama inna pannanom subtract pannanom. Final answer, I1 minus I2. I1 nuk answer vandu x square minus 1 upon 1 by 2. I2 kon answer log of modulus I2 is actually one which 8th sum. அப்போ dt upon dx equal to 3x square. அப்போ dt upon 3x square equal to dx. புது க்வெஸ்சன் என்னவா மாறுதுன்னு பாரு x square ஒண்ணுமே பண்ணாத ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள x cube பதிலா t போட்டேன் ஓகே dx க்கு பதிலா dt upon 3x square x square cancel இது இன்னும் மாத்து 1 by 3 1 upon square ரூட்டுக்குள்ள t square a power 6 can I write a power 6 can I write a cube whole square a na 1 upon square root kula x square plus a square 1 upon square root kula x square plus a square appo in place of x ku badala enna irukku t cube t square in place of x ku badala t irukku in place of a ku badala a cube irukku formula pakkathula veliya irukku square root kula x square plus a square appo answer vandu 1 upon 3 log of x க்கு பதிலா என்ன போட சொன்னா t ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள a க்கு பதிலா என்ன போட சொன்னா a கியூப் ரைட் அப்ப ஸ்கொயர் பண்ணது என்னவா மாறிச்சு அது போட்டேன் ஃபைனல் ஸ்டெப் t க்கு பதிலா என்ன அப்ளை பண்ணோம் x கியூப் சோ 1 upon 3 log of x கியூப் plus x கியூப் ஹோல் ஸ்கொயர் plus a power 6 plus c ஓகே லாஸ்ட் क्वेश्चन நம்பர் 9 बिकॉज क्वेश्चन நம்பர் 10 ஆன்வர்ட்ஸ் டிஃபரண்ட் மெத்தட் क्वेश्चन नंबर 9 secant square x upon क्वेश्चन नंबर 9 secant square upon square root குள்ள tan square x plus 4 வந்து நான் 2 square இப்ப மாத்திறேன் இப்போ let tan x டிஃபரன்ஷியேட் பண்ணா நியூமரேட்டர் வருது இல்ல அப்ப அத உடனே t சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் so secant square x அப்ப நான் dt upon secant square x equal to dx so புது क्वेश्चन வந்து secant square x upon square root la t square plus 2 square dx ku badala dt upon secant square x square root kulla x square plus a square adhe formula da pona formula mari log of x ku badala t podu a ku badala 2 podu last step t ku badala tan x டென்த்து சம்லேருந்து நம்ம கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் மெத்தட் ஸோ ஐ மீட் யூ ஆன் கொஸ்டின் நம்பர் 1 to 9 ஸோ கொஸ்டின் நம்பர் 10 ஐ புட் செப்பரேட் வீடியோ